ஒருத்தன் இருக்கான், நம்ம கூடயே இருப்பான், நம்ம வீட்லேயும் இருப்பான், கார் ஷெட்லேயும் இருப்பான், கேரேஜ்லேயும் இருப்பான், அரிசி கடையிலையும் இருப்பான். அவன் தான் பார்த்தீங்கன்னா இம்போஸ்டர் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பேர். இந்த காருக்குன்னு ரொம்ப பெரிய இம்போஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எலி. அந்த எலி நம்ம காருக்குள்ளே வந்துட்டு போயிருக்கு அப்படின்றத சில விஷயத்தை வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். அதில் ஒன்று தான் இப்போ காமிக்க போகிறேன். நீங்கள் வாங்க. என் கார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எலி நடனம் ஆடி இருக்கு. இந்த மாதிரிலாம் எலி வந்து நம்ம வண்டியில் ஏறி இருக்கு, நடந்து போயிருக்கு, அதுக்கப்புறம் அசிங்கம் பண்ணி வச்சிருந்துச்சு. இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும் வண்டியில் எலி ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி எதாவது நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா பக்கத்தில் இருக்க கேரேஜுக்கு இமீடியட்டாக வாங்க. ஏதாவது ஒயரை கடிச்சு வச்சிருக்கா என்னன்னு சொல்லி பாருங்கள். மெயினாக சென்சார் ஒயர் எதாவது கடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஸோ இதுலேருந்து தவிர்க்கிறதுக்கு இன்னொன்று என்ன செய்யலைன்னா, எலி இந்த என்ஜின் கேபினில் வரதை வந்து மோஸ்ட்லி தவிர்க்க முடியாது. பட் உள்ளே போகிறத வந்து உங்களால் தவிர்க்க முடியும். என்ன மாதிரி தவிர்க்க முடியும் அப்படின்னா, ராட் மெஷ் மாதிரி அடிச்சிக்கலாம். நம்மளோட கேப் எங்கெங்கெல்லாம் நம்ம என்ஜின் ரூமில் இருந்து கேபின்குள்ளே போகிற கேப்லாம் இருக்கோ அந்த இடத்துல ராட் மெஷ் மாதிரி ஒன்று போட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா எலி உள்ளே போகிறத வந்து நம்ம தவிர்த்தரலாம். We never compromise on quality and safety is our priority.